ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருஞ்சிலம்பு அப்படிங்கிற ஊருக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே நாங்கள் இப்போ போகலை. இது ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. வெயில் நேரம் நாங்கள் போனோம். வெயில் நேரம்னாலே நம்மளுக்கு எங்கேயாவது பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகணும் அப்படின்ட்டு ஆசையாட்டு இருக்கும். அதனால தான் நாங்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இடங்களுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த சூஸ் பண்ணி வந்தோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நாகர்கோயிலிருந்து ஒரு 30 நிமிஷமாவது ஆகும் போகிறதுக்கு. பெருஞ்சிலம்பு அப்படிங்கிறது ஒரு ஊர். அந்த ஊரில் கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க இந்த இடத்த. ரோட் சைடு நம்ம வண்டியெல்லாம் பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளுக்கு நம்ம நடந்து தான் போகணும். நடந்து போகிறதுக்கே ஒரு 10-15 நிமிஷம் போல் ஆகும். இப்போ மழையாட்டு இருக்கிறதுனால இந்த இடங்களில் பயங்கரமாக தண்ணீராட்டு இருக்கும். இந்த நேரம்லாம் போகக்கூடாது. நாங்கள் வெயில் நேரம் போனதுனால தண்ணீர் ரொம்ப குறைவு தான். எப்போவுமே தண்ணீர் குறைவாக இருக்கும்போது போனால் தான் நம்மளுக்கு சேஃபாட்டு இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா தோட்ட வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். அங்கங்கே ஆட்களும் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் போனால் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு என்ஜாய் ஆகிட்ருக்கும். ஒரு பயமும் இல்லாமல் இருக்கும். தண்ணீர் இந்த இடத்துலையும் நல்லா கெட்டி கிடக்குது. இங்கே கொஞ்சம் பாய்ஸ்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அதனால் நாங்கள் அங்கே குளிக்காமல் இன்னும் மேலே போயிட்டுருக்கோம். தண்ணீர் குறைவாக இருக்கிறது பார்த்தாலே தெரியுது. இதில் நடந்து போய் கொஞ்சம் மேலே ஏறி போகணும். நாங்கள் சாப்பாடுலாம் எடுத்துகிட்டே தான் வந்திருந்தோம். இங்கே சாப்பாடு ரெடி பண்ணியும் நம்ம சாப்பிடலாம். இங்கே உள்ள தண்ணீரை பார்த்திங்கன்னா அப்படி முத்து போல் இருக்கும். தண்ணீருக்குள்ளே என்ன இருந்தாலும் அப்படியே வெளியில் தெரியும். அந்த அளவுக்கு கிளியராக இருக்கும். இந்த தண்ணீர் பார்த்திங்கன்னா மலைகளில் இருந்து வரக்கூடிய தண்ணீர். நாங்கள் வந்த இடம் பார்த்திங்கன்னா இதுதான். இங்கே தான் நாங்கள் எல்லாருமே குளித்தோம். தண்ணீர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. வேறு ஆட்களும் யாருமே இல்லாததுனால எங்கள் ஃபேமிலிஸ் மட்டும்தான் இருந்தோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குளித்தோம். இதுக்கு மேலேயும் இன்னும் ஏறி ஏறி போகலாம். அங்கே ஃபால்ஸ் மாதிரிலாம் இருக்குமா. நாங்கள் அங்கெல்லாம் போகலை. நாங்கள் ஃபுல்லாக குளித்து எடுத்து முடிக்கும்போது வேறு ஃபேமிலி வந்திருந்தாங்க. அவங்க அது வரைக்கும் தண்ணீரில் இறங்காமல் சாப்பாடு செய்துட்டு இருந்தாங்க. தண்ணீர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இல்லை. இந்த அளவுக்கு இருக்கிறதுனால தான் நாங்கள் சேஃபாக ஃபீல் பண்ணோம். மழை வரக்கூடிய நேரங்களில் இந்த இடங்கள்லாம் ரொம்ப அதிகமாக தண்ணீர் இருக்கும். அந்த நேரம்லாம் இங்கே போகக்கூடாது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்னாலே பொதுவாக பச்சை பசேல்னு தான் இருக்கும். எல்லா இடமுமே சூப்பராக இருக்கும். நிறைய ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியாமல் கூட நிறைய ஊர்களில் குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் இருக்குது. அங்கெல்லாம் லேடிஸ் போக முடியாது, ஜென்ட்ஸ் தான் போக முடியும். ஆனால் அந்த இடம்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.